சிவாய் நம்ம இது வெள்ளிப்பிள்ளை கடை 164 ராசபட்சி இருக்குது. நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து அமேசான் ரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டோனு. இந்த ஸ்டோன் வந்து முழுக்க வந்து ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பணம் சார்ந்த எல்லா பிரச்சனைக்குமே இது யூஸ் பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக சொல்ல போகிற இந்த பிஸ்னஸ் லைனில் இருக்கவங்க, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஆளுங்க வந்து இதை கையில் போட்டு இருக்கும்போது அந்த பிஸ்னஸ் ஃப்ளோ நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஹெல்த் வைஸும் வந்து நர்வஸ் பிரச்சனைக்கு, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். தேவை இருக்கவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது அட்வைஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.